வணக்கம். காப்பர் இஸ் நியூ கோல்டு அப்படிங்கிறாங்க. இந்த காப்பர் தான் அது. இந்த காப்பர் இந்த மாதிரி தான் இந்துஸ்தான் காப்பர் மைன்ஸ்லேருந்து வெட்டி எடுக்கிறாங்க, பியூரிஃபை பண்ணுறாங்க. காப்பர் இஸ் வைட்லி யூஸ்டு. இந்த மாதிரி கேபிளுக்கு, இண்டஸ்ட்ரியில் எல்லா இடத்துலையும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஹீட்டிங், வென்டிலேஷன், ஹெச்விஏசின்னு சொல்கிறதுலையும் காப்பர் யூஸ் பண்ணுறாங்க. ஹாஸ்பிட்டல்ஸில் சிடி ஸ்கேனில் வந்து காப்பர் பிளேட்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், இப்போ வரும் பாருங்கள், இட்ஸ் கம்மிங். காப்பர் இஸ் வைட்லி யூஸ்டு. சொன்ன மாதிரி பஸ் பார்ஸ், எலக்ட்ரிக்கல் டிரான்ஸ்மிஷன் யூஸ் ஆகுது. இது அது சிடி ஸ்கேனில் யூஸ் பண்ணுறது. ஜுவல்லரியில் யூஸ் பண்ணுறாங்க காப்பரு. டேட்டா சென்டர் டிஸ்பிளே வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து சிபியூ கூலர், இது வந்து ஜிபியூ கூலர். ஸோ 1 மேவாட் டேட்டா சென்டருக்கு யூனிட் 20,000 கிலோ காப்பர் தேவைப்படுது. டேட்டா சென்டர் இதுதான். ஸோ இட்ஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். எலக்ட்ரானிக்ஸ் இண்டஸ்ட்ரி. அடுத்து இவி பாருங்கள். ஒரு 2 வீலருக்கு 10 கிலோ காப்பர் வேணும். ஒரு 4 வீலருக்கு கிட்டத்தட்ட 100 கிலோ காப்பர் வேணும். ஸோ காப்பர் இஸ் ஸோ இம்பார்ட்டன்ட். தேங்க்ஸ் ஃபார்